சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இனிப்பு பலகாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்து சுகர் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு பாலும் சேர்த்து நல்லா நுர வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இது கூட 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் ரவை, இது ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கட்டிப்படாமல் நல்லா ஒரு விஸ்க் வச்சு கலந்து விட்டு இந்த அளவுக்கு மாவு திக்னஸாக கலந்த உடனே ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து கலந்து விட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணிட்டு இது மாதிரி குழிக்கரண்டி எடுத்து அதில் சூடான எண்ணெய் அரை கரண்டி அளவுக்கு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை அந்த கரண்டியில் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியை ஆட்டி விட்டுருக்கோங்க. கரண்டியில் செய்யறதுனால பலகாரம் எல்லாம் நல்லா ஒரே சேஃபுக்கு பால் மாதிரி உப்பிட்டு வரும். நல்லா வெந்தோடனே கரண்டியில் இருக்க பலகாரத்தை எண்ணெயில் விட்டுட்டு 2 பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வெந்தோடனே வெளியில எடுத்து பாருங்க. கோல்டன் ப்ரௌன் கலர்ல சூப்பரா வெந்து வந்துடும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு எடுத்து சாப்பிட கொடுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கும். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான இனிப்பு பலகாரம் ரெடி.